ஸோ வணக்கம், இது வாழ்வியல் உண்மைகள். நம்ம இன்றைக்கி பேச போகிற டாபிக் என்னென்னா வாஸ்து பற்றி பேச போகிறோம். ஸோ ஒரு வீடுங்கிறதுக்கான வாஸ்து வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ வீட்டுக்கு வந்து எப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல பூமி வந்து ஒரு வடகிழக்கு பகுதியில் ஒரு பக்கமாக வடகிழக்கில் ஒரு பர்டிகுலர் டிகிரியில் சாய்ந்திருக்கு. ஸோ அது அந்த வடகிழக்கு பகுதி வழியாக தான் வந்து பிரபஞ்ச சக்தி வந்து பூமிக்குள்ளே வருது. பிரபஞ்ச சக்தி அப்படின்றது என்னன்னு கேட்டோம்னா, இங்கிலீஷில் காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. என்னென்னா, அந்த பிரபஞ்ச சக்தி வந்து எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா உலகத்துலேயும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தி, அதுதான் பிரபஞ்ச சக்தின்னு சொல்கிறது. ஸோ அது ஒரு நல்ல குட் எனர்ஜி எனக்கு ஆக்சுவலாக. ஸோ அது வந்து இந்த பூமி வழியாக இந்த நார்த் ஈஸ்டில் வடகிழக்கு வழியில் தான் வந்து பாஸ் ஆகி வருது. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம டைரக்ஷனை பார்த்துட்டோம் அப்படின்னா, டைரக்ஷனில் சில பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டைரக்ஷன்ஸ், திசைகள் எந்தெந்த திசை எப்படி இருக்குது அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். திசைகளில் வந்து சந்தேகம் இருக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும். திசைகள் எடுத்தோன்னா, நம்ம வீட்டில் எந்திரிச்ச உடனே, காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம சூரியனை பார்க்குறது வந்து சூரியன் உதிக்கிற திசை வந்து அதுதான் கிழக்கு, அதாவது ஈஸ்ட். அதுலேருந்து இம்மிடியட்லி 90 டிகிரி லெஃப்ட் வந்து நார்த், வடக்கு. ஸோ அந்த சூரியன்லேருந்து இமிடியேட் ரைட்டு 90 டிகிரி ரைட் வந்து சவுத், அதாவது தெற்கு. ஸோ சூரியன் உதிக்கிற திசை வந்து ஸ்ட்ரைட் ஆப்போசிட் வந்து வெஸ்ட், அதாவது மேற்கு. ஸோ இந்த இதுதான் திசைகள்: கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு. ஸோ இது வந்து நியூஸ்ன்ற இதுலேயே சொல்லலாம். NEWS அப்படின்றது நார்த், ஈஸ்ட், வெஸ்ட், சவுத். ஸோ இப்போ என்ன அப்படின்றதுன்னா, நம்ம வீட்டில் எப்படி வீடு அமைக்கிறது அப்படின்ற பட்சத்தில் பூமி வந்து ஒரு பக்கம் வடகிழக்கில் சாய்ந்திருக்கிறதுனால, அதே பர்டிகுலர் டிகிரியில் வந்து நம்ம வீட்டையும் ஒரு பக்கம் வடகிழக்கில் வந்து சாயமானமாக கொஞ்சம் இறக்கமாக அமைக்கிறது ரொம்ப நல்லது. அதே சேம் பர்டிகுலர் டிகிரி, எந்த டிகிரியில் வந்து பூமி சாய்ந்திருக்கோ அதே பர்டிகுலர் டிகிரியில் அமைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பார்த்தீங்கன்னா, நார்த் ஈஸ்டில் கொஞ்சம் சாய்மானமாக இறக்கமாக இருக்கணும். அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டான சவுத் வெஸ்ட்டில் வந்து கொஞ்சம் மேடாக இருக்கணும். ஸோ இது இன்னொரு காரணமும் எந்தெந்த ஒரு வீடுன்னு பார்த்தோன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, சதுரமாகவோ இல்லை செவ்வகமாகவோ தான் இருக்கணும். சதுரம்னா ஸ்கொயரு, செவ்வகம் அப்படின்னா ரெக்டாங்கிள். ஸோ இது ரெண்டில் தான் இருக்கணும் ஆக்சுவலாக. வேறு ரவுண்டில் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படின்னா, இந்த பிரபஞ்ச சக்தி வந்து வீட்டில் ஒரு இடத்துல வந்து அடைக்கப்படுறதுனால அது ஸ்கொயர் இல்லை ரெக்டாங்கிள், அதாவது செவ்வகம் இல்லை சதுரமாக இருந்தால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக எனர்ஜி வந்து ப்ராப்பராக இருக்கும். ரவுண்டுன்ற வடிவத்துக்கெல்லாம் வந்து கரெக்டாக இருக்காது ஆக்சுவலாக ஒரு இடத்துல வந்து அடைக்கப்படுறப்போ. ஸோ இப்போ என்ன அப்படின்ற பட்சத்தில் எப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா, கொஞ்சம் அந்த பக்கம் நீட்டிக்கிட்டு, வடகிழக்கில் ஒரு பக்கம் நீட்டு, சவுத்தில் ஒரு பக்கம் ஒரு தனியாக ஒரு ரூம் மட்டும் நீட்டிக்கிட்டு, இல்லை ஏதோ ஒரு பக்கம் ஒரு கார்னரில் நீட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் இல்லாமல், வீடுன்னு எடுத்தோம்னா டாய்லெட்டும் சரி, எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே வீட்டுக்குள்ளே அடக்கமாக ஒரு சதுரமாக இருக்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை டாய்லெட்டை வெளியே போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீட்டை ஃபுல்லாக சதுரமாக அமைச்சிக்கிட்டு, சதுரமாகவோ இல்லை செவ்வகமாகவோ அமைச்சிக்கிட்டு, அதாவது ஸ்கொயராகவோ ரெக்டாங்கிளாக அமைச்சிக்கிட்டு, டாய்லெட்டை தனியாக வீட்டை ஒட்டி போடாமல், காம்பவுண்ட் சவுறு வீட்டோட காம்பவுண்ட் சவுட்டையும் ஒட்டி போடாமல் தனியாக வடமேற்கில் போடுறது நல்லது. ஸோ இது கரெக்டாக இருக்கும். இப்போ எந்தெந்த தெய்வங்கள் எங்கெங்கே ஒரு வீடுன்னு வச்சோன்னா நவகிரக ஆட்சி வந்து வந்துடும் ஆக்சுவலாக. அப்போ அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிழக்கில் ஸ்ட்ரைட்டாக ஈஸ்டில் வந்து எந்த தெய்வம்னா சூரிய பகவான் வாசம் செய்கிறார். தென்கிழக்கில் வந்து சுக்கிர பகவான் வாசம் செய்கிறார். தெற்கில் வந்து எந்த தெய்வம்னா யம தர்மராஜா வாசம் செய்கிறார் இருக்கிறாரு. தென்மேற்கில் சவுத்து வெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் கேதுவும் இருப்பாங்க. ஸோ மேற்கில் வந்து பார்த்திங்கன்னா சனி இருப்பாங்க. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா வடமேற்கில் பார்த்திங்கன்னா வாயு பகவான் இருப்பாங்க. ஸோ இந்த வடகிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா வியாழன் வந்து இருப்பார். ஸோ நம்ம ஒரு கிரகம்னு பார்த்துட்டோம்னாலே இந்த பிளானட்ஸ் பார்த்திங்கன்னா 9 பிளானட்ஸில் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா வியாழன் தான் வந்து பெரிய பிளானட்டாக இருக்குது. நம்மளை பார்த்தோம்னாலே இந்த முன்னோர்கள் சொன்ன விஷயமே அந்த வாஸ்துக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு நல்லது செய்கிற கிரகங்களில் வந்து
பெருசாக இருக்கணும். ஆக்சுவலாக ரூம் வந்து பெருசாக இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா வியாழனுக்கு வந்து குருன்னு சொல்லுவாங்க, குரு பகவான்னு சொல்லுவாங்க. அது அப்போ அந்த வியாழன் அமையக்கூடிய அந்த வடகிழக்கு பகுதி வந்து பெருசாக இருக்கிற பட்சத்தில் ரொம்ப நல்லது, வீட்டு தலைமைக்கு நல்லது. வியாழன் என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் பொருள் கொடுக்கறது ப்ளஸ் பேச்சாற்றல் அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் கொடுக்குறதுல வந்து வியாழன் இல்லை குரு பகவான் வந்து அவர் நல்லது. ஸோ அந்த ரூமை வந்து பெருசாக அமைச்சிக்கிறது நல்லது. இதுதான் ஆக்சுவலாக. ஸோ சுக்கிரன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஹால், அதாவது வடகிழக்கு பகுதி ஹாலை விட ஒரு பாதியில் இருக்கிற மாதிரி ஒரு இது வந்து அமைச்சிக்கிறது நல்லது. ஆக்சுவலாக கிச்சன் அமைச்சிக்கிறது நல்லது தென்கிழக்கில், அதாவது சவுத் ஈஸ்டில். ஸோ அப்புறம் பெட்ரூம்னு எடுத்தோம்னா தென்மேற்கில் வந்து பெட்ரூம் அமைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் கேதுவும் இருப்பாங்க. ஸோ அவங்க தூங்கி எடுக்கணும் அப்படின்றதுக்காக தூங்கி எடுக்கணும். அது வந்து அவங்க ராகுவும் கேதுவும் கெட்டது கொடுக்குற கிரகங்கள். கேது எப்பவுமே கெட்டது தான் பண்ணுவார். ராகு வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் சில இடத்துல தான் வந்து நல்லது பண்ணுவார். ஸோ அவங்கள தூங்கி எடுக்கணுன்றதுக்காக தான் பெட்ரூம் வந்து அங்கே நம்ம போடுறோம். வெயிட்டு ஃபுல்லாக அங்கே போட்டு அவங்கள போட்டு அமுக்கிற மாதிரி பண்ணுறோம். அதே மாதிரி அது மேடை கட்டுறதும் காரணம் தான். ஏன்னா வீட்டில் வடகிழக்கு பகுதி வந்து தாழ்வாக இருக்கிற இடத்துல ஈஸியாக குரு பகவான் ஏறிடுவார். தென்மேற்கு வந்து ஹைட்டாக இருக்கிறதுனால வந்து என்ன ஆகும்னா ராகுவுக்கு எதுவும் அவ்வளோ சீக்கிரம் ஏற மாட்டாங்க அப்படின்றது. ஸோ இதில் வந்து என்னென்னா வடமேற்குன்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் அமைச்சிக்கலாம். பெட்ரூம் அமைச்ச பட்சத்தில் என்ன பண்ணலாம், டாய்லெட் வெளியே போட்டுடலாம். வடமேற்கில் கொஞ்சம் வெளியே போட்டுடலாம். அந்த மேற்கில் வந்து பூஜை அறை இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லது. ஆக்சுவலாக மேற்கில் வடமேற்கில் தான் பூஜை அறை இருந்தால் நல்லது. ஸோ பிரம்மஸ்தானத்தில் வச்சாலும் சில பேர் கெட்டதுன்னு சொல்லுவாங்க. வடகிழக்கில் வச்சாலும் சாமியாரை போகிற யோகம் வந்துடும், பின்னாடி இருக்கிற தலைமுறைக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் மேற்குலையும் வடமேற்குலையும் வச்சுக்கிறது நல்லது. சில இவங்களே பார்த்தீங்கன்னா சில பேர் நல்லா ப்ராப்பராக கரெக்டாக அமைச்சிருப்பாங்க. இந்த மேற்கில் வந்து கரெக்டாக அமைச்சிருப்பாங்க பூஜை அறையும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது நல்லது. இல்லை வடமேற்கில் வந்து வடமேற்குலேருந்து மேற்கு வரைக்கும் ஒரு டாய்லெட் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதுவும் ஓகே தான். ஏன்னா மேற்கில் தான் சனி இருப்பார், அவரை வந்து கெடுக்கணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து டாய்லெட் போட்டு அவங்க ஒழிச்சுக்கிறது. ஸோ இல்லை டாய்லெட் இல்லாத பட்சத்தில் கடவுள் பூஜை அறை போட்டோன்னா அது அவங்க கடவுள் பார்த்துக்குவாங்கன்ற மாதிரி அந்த ஐதீகம். ஸோ அந்த சமீப வந்து கடவுள் பார்த்துக்குவாங்கன்ற மாதிரி அந்த ஐதீகம். ஸோ இதுதான் கான்செப்ட். ஆக்சுவலாக இதில் வந்து முக்கியமாக பொருள் நம்ம போட வேண்டிய இடம் அப்படின்றது பார்த்தோம்னா வீட்டு போடவே கூடாத இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வடகிழக்குலையும் தென்கிழக்குலையும் வீட்டு போடவே கூடாது. வீட்டு வந்து அதிகமான வீட்டு நீங்கள் போடவே கூடாது. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த ஹாலுன்றத நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. எந்த சாமானும் போடாமல் ஃப்ரீயாக வச்சுட்டிங்கன்னா அட்லீஸ்ட் அந்த வடகிழக்கு கார்னர்லையும் ஃப்ரீயாக வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக இதுதான் கான்செப்ட். ஆக்சுவலாக வீட்டு எங்கே போடலாம் அப்படின்ற பார்த்தோம்னா தென்மேற்கில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் பீரோ கட்டில் எல்லாத்தையும் எங்கே போட்டுருவேன். பீரோ இருக்கிறது நல்லது. ஏன்னா பீரோ மூலம் அதுதான் அப்படின்றதுனால தென்மேற்கில் பீரோ போடுறது நல்லது. வடக்கு பார்த்து இல்லை கிழக்கு பார்த்து போட்டுருங்க. பார்த்தீங்கன்னா இந்த கட்டில் இல்லை டிவி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடமேற்கில் போட்டுருங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். ஆக்சுவலாக ஸோ வேறு வீட்டு எந்த சாமானம் பண்ணாலும் வடமேற்கு இல்லை தென்மேற்குலேயும் நீங்கள் போகிறது நல்லது. ஸோ இப்போ வீடு வந்து இந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த மாதிரி அமையாது. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா வீடு சில பேருக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி அமையாது. வடக்கு வாசல் இல்லை கிழக்கு வாசலே எல்லாத்துக்கும் அமையாத பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வீடு வரும். ஸோ அதுவும் ஒரு தப்பான கான்செப்ட் தான். வீட்டுக்கு ஒரு கதவுக்கு ஆப்போசிட்டில் கதவு இருக்கிறதும் ஒரு வாஸ்து டிஃபெக்ட் தான். இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு டனல் மாதிரி போகிற காமிச்சிடும் அந்த இடம். ஸோ அப்போ ஆப்போசிட்டில் அவங்க கதவு நம்ம சாத்திரப்பையும் டம்முன்னு சவுண்ட் எல்லாம் அதிகமாக கேட்குறக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வந்துருச்சுன்னா அவங்க ஆப்போசிட் மூஞ்சிலும் முழுக்கிற மாதிரி இருக்கும், ஆப்போசிட்டில் பேஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி இதுக்காக தான் நம்ம அந்த காலத்துலேயே அந்த நம்ம முன்னோர்கள் வந்து வாஸ்து இந்த மாதிரி கரெக்டாக அமைச்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆப்போசிட்டில் கதவு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி இப்போ சில பில்டர்ஸ் வந்து கட்டுறாங்க. ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி வாஸ்துவை கரெக்டாக வச்சு அந்த மாதிரி அலைன்மெண்ட் பண்ணியும் கட்டுறாங்க. சில இடத்துல
எல்லாருக்கும் அந்த வடக்கு இல்லை கிழக்கு வாசல் இருக்கிற வீடே அமையாது. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து இதெல்லாம் மிஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு நல்ல பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலம்புரி சங்கம் வந்து வடகிழக்கில் வச்சுக்கலாம். நார்த் ஈஸ்ட்னு அந்த ஈசானி மூலை கார்னரில் வந்து வலம்புரி சங்கம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வாஸ்து தோஷத்தை வந்து அது கிளியர் பண்ணி கொடுக்குறோம். இதுதான் இதான விஷயம், கரெக்டான விஷயம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தப்பான இது முக்கியமான தப்பு எதுவும் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, வாஸ்து டிஃபெக்ட் இருக்கிற வீட்டில் வந்து வடகிழக்கில் பாத்ரூம் இருக்குது ரொம்ப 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 மோசமான விஷயம். ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி எல்லாத்தையுமே பேட் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ அது என்ன ஆகும்னா, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தலைவலி, சீக்கிரமாக எனர்ஜி வந்து சீக்கிரமாக டைவர்ட் ஆகுது, செஸ்ட் பெயின், அந்த மாதிரி அந்த வீட்டு தலைமகனுக்கு சம்பாதிக்கிற தலைமகனுக்கு வந்து செஸ்ட் பெயின் அந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுக்குறதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வடகிழக்கில் இருக்கிற பாத்ரூம் இருக்கிறவங்க இல்லை வீடு மாற்ற முடியல, வேறு வீடு எடுக்க முடியல, வாடகை வீட்டில் இருக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பண்ண முடியலன்ற பட்சத்தில் இந்த வலம்புரி சங்கம் வாங்கி வச்சுக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வலம்புரி சங்கம் வந்து சும்மா வைக்கக்கூடாது. ஒரு பிராஸ் கண்டெய்னரில் சின்ன பாத்திரத்தில், பிராஸ் சின்ன பாத்திரத்தில், இல்லை பிராஸ்னால் பித்தளை, காப்பர்னால் இல்லை காப்பரில் கூட வைக்கலாம். காப்பரில் சின்ன பிளேட்டில் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா காப்பர்னால் செப்பு. இதில் வந்து வலம்புரி சங்கம் சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபாய்க்கே கிடைக்குது. பாரிஸில் கிடைக்குது. இந்த பீச் ஓரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஈஸியாக கிடைக்கும். பீச் ஓரமாக கூட விற்றுட்ருப்பாங்க. வலம்புரி சங்கம் வந்து வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். வீட்டோட பாதி வாஸ்து தோஷத்தை இதுவே சரி பண்ணிடுவோம் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த எக்யூப்மெண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கடலில் கிடைக்கிற பொருள் எல்லாத்துக்கும் நல்லது. ரொம்ப சக்தி வாய்ந்த பொருள் ஆக்சுவலாக வலம்புரி சங்கம்ன்றது. பார்த்தீங்கன்னா அதோட காஸ்மிக் எனர்ஜிக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. நமக்கு எனர்ஜியை நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக டே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையிலேருந்து சாயங்காலம் நைட்டு தூங்குற வரைக்கும் நல்லா ஆக்டிவாக எல்லாம் ஒர்க் பண்ண முடியும். இந்த வாஸ்து தோசை இருக்கிற இடத்துல இல்லை தோசை இல்லாதவங்க, கரெக்டாக இருக்கிறவங்களும் வீடு கரெக்டாக இருக்கிறவங்களும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லது தான். எல்லாருமே யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆக்சுவலாக. வாஸ்து தோசை இருக்கிறவங்க, வடகிழக்கில் டாய்லெட் இருக்கிறவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க இதனால். அப்போ அவங்க வந்து இந்த வலம்புரி சங்கம் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி தென்மேற்குலேயும் டாய்லெட் இருந்தால் பணம் வந்து தங்காது இந்த வீட்டில். ஸோ இதுவே ஒரு கான்செப்ட். அவங்களும் இந்த வலம்புரி சங்கம் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வேறு என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பொருள் அமைக்கிறது வந்து நம்ம பார்த்துட்டோம் இருக்கிறோம்.